லைவா லைவ் போடுறதா? பதில் சொல்லுங்க. இன்னும் கடுப்பா இருக்குறீங்க. என்னைக்கு சிவப்பா இருந்திருக்கிறேன். உனக்கு வேற தர ஒயிட் எடுத்துட்டு வா. இது வந்து எங்க ஸ்பேஸ்ல முதல் விதைச்ச வெஜிடபிள் எது தெரியுமா? உருளைக்கிழங்கு. ஆமா. கம்முனு இங்க வந்து பக்கத்துல ரெண்டு மேட்ச் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா? எஸ். அதான் பேர் என்ன? பேர் என்ன? ஒருவேளை க்ளோஸ் அப் காமிச்சா யாரும் பயந்துக்குவாங்களோ? பயந்து சந்து மாமாவா? சந்துப்பா. நீ என்ன வீடியோ எடுக்குதியா? நீ அப்பாட்டு போன உன்னை வீடியோ எடுக்குது. சத்தமா விக்கல் விடுங்க. சத்தம் கேட்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணிட்டேன்? சவுண்ட் வைக்கிட்டா? விக்கல் எடுத்து சவுண்ட் வந்துச்சு. டவுன் ஆயிடுச்சு. ஓகே, அமைதியாக வந்து உட்காருங்க. சின்ன நினைக்கிறேன். விக்கலுக்கும் டயர்டா என்ன பண்றீங்க? அப்படி இங்கே வந்து உட்கார்ந்தீங்கன்னா இங்கே வச்சு எடுக்கலாம். இங்கே தள்ளி விட்டு போட்டு இங்கே வந்து இங்கே எடுப்பேன். எடுத்துட்டீங்களா? போதும்.
பேசக்கூடாது. பேசாமல் அமைதியாக இருந்தால் விக்கல் நின்றுன்னு நினைக்கிறேன். நம்ம சைலண்டானா அதுவும் சைலண்டாகிடும். நம்ம பேசிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த விக்கல் வருது நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ அமைதியாக இருப்போம். பேசுங்காட்டி விக்கல் வருது இல்லையா? இருக்கும். அமைதியாக இருந்து விக்கல் வரும். தும்மல் வரும்போது தும்புறம் இல்லையா, அப்போ வந்து கண்ணை மூடாமல் இருக்கவே முடியாது. உனக்கு எடுக்க தெரியுமா வீடியோ? யார் சொல்லி கொடுத்தா? நானே வீடியோ எடுக்கிறேன். கண்டா அப்படியே வீடியோ எடுக்கிறேன். நானே வீடியோ எடுக்கிறேன். நீ அப்பாட்டு போய் உட்காது, நான் உன்னையும் நானே எடுக்குது. அப்பா எப்படி விக்கல் வருது? அப்படி இல்லை சாமி. காலி